ஒரு கம்ப்யூட்டர் சென்டர்லேருந்து சிஸ்டம் யூபிஎஸ்க்காக 12 வாட் லித்தியம் பேட்டரி கேட்டிருந்தாங்க. இது 32104ங்கிற லித்தியம் ஃபெரோஃபாஸ்ட் பேட்டரி. ஒரு பேட்டரி 15Ah 48 வாட் ஹவர் பேட்டரி. 12 வோல்ட்டுக்கு நமக்கு 4 பேட்டரி வேணும். ஒரு பேட்டரியும் பாசிட்டிவ் நெகட்டிவ்னு மாற்றி வச்சு க்ளூ ஒன்று வச்சு ஒட்ட போகிறேன். நிறைய பேர் கேட்டாங்க ஒயிட் கலர் க்ளூ என்னென்னு. இது க்ளூகனோட ஒயிட் கலர் ஸ்டிக். இப்படி மாற்றி பாசிட்டிவ் நெகட்டிவ்னு வச்சு 4 பேட்டரியும் க்ளூ பண்ணிட்டேன். இப்போ ஹீட் டேப் யூஸ் பண்ணி 4 பேட்டரியும் ஒட்டிக்கிறேன். அடுத்து ஒரு பேட்டரியோட பாசிட்டிவையும் இன்னொரு பேட்டரி நெகட்டிவும் கனெக்ட் பண்ணுறேன். இப்படி அடுத்தடுத்து சீரியஸாக கனெக்ட் பண்ணுறப்போ தான் வோல்டேஜ் ஆட் ஆகிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு பேட்டரியோட நெகட்டிவை பி நெகட்டிவ்னு எடுத்துக்கிறேன். இப்போ அதே பேட்டரியோட பாசிட்டிவையும் அதுக்கு அடுத்த பேட்டரியோட நெகட்டிவையும் கனெக்ட் பண்ணுறேன். அது ஃபஸ்ட்டு கனெக்ஷன், ஸோ B1. இப்போ B1க்கு அடுத்து வர பேட்டரியோட பாசிட்டிவையும் அதுக்கு அடுத்த பேட்டரியோட நெகட்டிவும் கனெக்ட் பண்ணுறேன். அது செகண்ட் கனெக்ஷன், ஸோ B2. இதே மாதிரி B2க்கு அடுத்து வர பாசிட்டிவையும் அதுக்கு அடுத்த பேட்டரியோட நெகட்டிவும் கனெக்ட் பண்ணுறேன். அது தேர்ட் கனெக்ஷன், ஸோ B3. ஃபைனலாக ஒரு பேட்டரியோட பாசிட்டிவ் மட்டும் இருக்கும். அது பேட்டரி பாசிட்டிவ்னு எடுத்துட்டு இந்த ஆர்டரில் காப்பர் எடுத்து சால்விங் பண்ணிக்கிறேன். ஃபைனலாக 4S BMS ஒன்று டபுள் செட் டேப் யூஸ் பண்ணி ஒட்டிட்டு B நெகட்டிவ், B1, B2, B பாசிட்டிவ்னு எல்லா லைனாக வயர் வச்சு கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் B பாசிட்டிவ், B நெகட்டிவ் மட்டும் கொஞ்சம் திக்கான வயரை சால்விங் பண்ணிட்டு ஒரு டைம் அவுட்புட் வருதான்னு பார்த்துக்கிறேன். சிஸ்டம் யூபிஎஸ்ல கனெக்ட் பண்ணுற மாதிரி பின்னோட வேறு அவுட்புட்டில் சால்விங் பண்ணிட்டு அவங்களுக்கு ரீட் பண்ணியாச்சு. இது மாதிரி பேட்டரி வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள்.